நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம அந்த வீடியோல சற்று முன் வெளியான ஒரு முக்கியமான பிரேக்கிங் நியூஸ் பத்தி தான் பார்க்க போறோம். அதாவது தமிழகத்தில் 30 மணி நேரம் மிக கனமழை, 60 கிலோமீட்டர் வேகத்தில் சூறாவளி காற்று அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அறிவிப்பு வெளியாகி இருக்கு. அதை பத்தி தான் பார்க்க போறோம். அது மட்டும் இல்லாம ரெட் அலர்ட் எச்சரிக்கையும் கொடுத்திருக்காங்க. ஸோ எந்தெந்த பகுதிகளுக்கு ரெட் அலர்ட் எச்சரிக்கை கொடுக்கப்பட்டுள்ளது அப்படிங்கறதையும் இப்ப நம்ம பார்த்திடலாம். தமிழகத்தில் கடந்த சில வாரங்களாகவே வடகிழக்கு பருவமழை தீவிரமா பெஞ்சிட்டு வந்துட்டு இருக்கு. அதுவும் நிறைய இடங்கள்ல பாத்தீங்கன்னா மிக அதிக கனமழை பெஞ்சிருக்கு. எப்போதும் இல்லாத அளவுக்கு கனமழை பெஞ்சிருக்குன்னு தான் சொல்லணும். இந்நிலையில் சற்று முன் ஒரு சில பகுதிகளுக்கு ரெட் அலர்ட் எச்சரிக்கை கொடுக்கப்பட்டிருக்கு. அதன்படி பாக்குறப்போ சென்னை உட்பட 4 மாவட்டங்கள், அதாவது சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு ஆகிய 4 மாவட்டங்களுக்கு ரெட் அலர்ட் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இதையடுத்து சென்னையில் 30 மணி நேரமும், திருவள்ளூரில் 48 மணி நேரமும் மழை பெய்யும் என்று கணிக்கப்பட்டுள்ளது. மற்ற மாவட்டங்களில் கனமழை முதல் மிக கனமழை வரை பெய்யக்கூடும் என்றும் கணிக்கப்பட்டுள்ளது. வட தமிழக கடலோர பகுதிகளில் சூறாவளி காற்று மணிக்கு 60 கிலோமீட்டர் வேகத்தில் வீசும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஸோ கடலோர பகுதியில் வசிக்கக்கூடிய மக்கள் ரொம்பவே பாதுகாப்பாக இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அண்ட் ரெட் அலர்ட் கொடுக்கப்பட்ட அந்த 4 மாவட்டங்கள் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு ஆகிய 4 மாவட்டங்களை சார்ந்த மக்கள் ரொம்பவே பாதுகாப்பாக இருக்கும்படி கேட்டுக்கொள்ளப்படுகின்றனர். கண்டிப்பா இந்த அப்டேட் உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும் நம்புறோம். மேலும் இது போல பயனுள்ள தகவல்கள் உங்களை உடனே ரீச் ஆகணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம சேனலோடு தொடர்ந்து இணைந்திருங்கள். தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.